டயோன்னு ஏன் பேர் வச்சோம் அப்படின்னாக்கா, நாங்கள் இந்தியாவில் ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் இம்போர்ட் பண்ணும்போது ஒரு பிராண்ட் இம்போர்ட் பண்ணிட்டுருக்கோம். அந்த பிராண்ட்லாம் பார்த்தா நேம் சொல்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வேர்ல்டு வைடு அவங்க மார்க்கெட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு பிராண்டாக க்ரியேட் பண்ணணும் அப்படின்னும்போது நம்ம சன்னுன்ற பேரில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன பேர்லாம் சன்னு, தமிழில் என்ன வருது, தெலுங்கில் என்ன வருது, ஒரு லாங்குவேஜ்லேயும் இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ்லேயும் சன்னுக்கு என்ன சொல்கிறாங்கன்றதை ஃபைண்ட் அவுட் பண்ணி பார்க்கும்போது ஜப்பனீஸ் லாங்குவேஜில் டயோ அப்படின்னாக்கா ரைசிங் சன். ஸோ நாங்கள் அதை பேஸ் பண்ணி நம்ம சன்னுன்ற ஒரு நேமை க்ரியேட் பண்ணிவிட்டு கம்பெனி ஃபார்ம் பண்ணோம். அதான் டயோ ஃபீட் மில் ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியை ஃபார்ம் பண்ணிட்டு அந்த டயோன்றதை ஒரு பிராண்டாக எஸ்டாப்ளிஷ் பண்ணுறோம். அது மெயினாக இப்போ இந்தியாவில் சொல்லி டயோ பிராண்ட் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், கன்சியூமருக்கு சொல்கிறதுக்கு ஒரு பிராண்டுக்கும் ஒரு வேல்யூ வந்தது. ஸோ ஃபாரினில் போய் ஏதோ ஒரு பிராண்ட் சொன்னால் கூட டயோன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஈஸியாக இருந்தது. யாராக இருந்தாலும் கஸ்டமர் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே அவங்க சொல்கிறதுக்கும் திருப்பி இந்த பிராண்டை கேட்டு வாங்குறதுக்கு எல்லாமே ஒரு ஈஸியாக இருக்கணுங்கிறது தான் டயோன்ற நேமை சூஸ் பண்ணோம். டயோன்னா ரைசிங் சன். இது ரெப்டைல்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்மால் அனிமல்ஸ் வளர்க்கக்கூடிய டேங்க்ஸு சார். இதில் 2-3 சைஸ் வருது. ஸ்மால் சைஸ் இருக்குது, அதோட பெருசு இருக்குது. ஃபைட்டர் ஃபிஷ்ஷுக்கான டேங்க் சார். இது போலோ டேங்க்குன்னு சொல்லுவாங்க. ஃபைட்டர் ஃபிஷ்ஷுக்கான போடுற டேங்க்கு. இது ஃபைட்டர் ப்ளஸ் டர்ட்டில் எல்லாத்துக்குமே வளர்க்குறதுக்காக சின்ன ஃபைபர் டேங்க் மாதிரி இது. இதில் ஸ்மால் சைஸு, மீடியம் அண்ட் பிக் 3 சைஸ் வரும். இது பேர்ட்ஸுக்கான பெர்ச்சு சார். பெர்ட்ஸுனால் அந்த பேர்டு உட்கார்றதுக்கு விளையாடுறதுக்கு எல்லாத்துக்குமே வரும். இது ஆம்ஸ்டர்னு சொல்லக்கூடிய அந்த எலிகள் விளையாடக்கூடிய அந்த வீல். இது பேர்ட்ஸுக்கான பெர்ச்சஸ் சார். இது கேஜியில் ஃபிட் பண்ணுவாங்க. பேர்டு உட்காரத்துக்கான நேச்சுரல் பெர்ச். இதெல்லாம் இல்லை நிறைய டிசைன்ஸ் இருக்குது. பிக் சைஸ் எல்லாம் இங்கே இருக்குது. எல்லாமே நேச்சுரல் தான் சார். இதெல்லாம் ஃபிஷ் போடக்கூடிய பவுல்ஸு சார். இதில் 5 விதமான பவுல் இருக்குது. 4 இன்ச்சு, 6 இன்ச்சு, 8 இன்ச்சு, 10 இன்ச்சு, 12 இன்ச்சு. இது வைக்கக்கூடிய அந்த லோட்டஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க. இது மேலே வர கேப்ஸு சார். டாய்ஸு சார். ஃபிஷ் டேங்க்கில் போடுறது. தண்ணி அசையும் போது பார்க்கறதுக்கு அழகாக. இது ஃபைட்டர் ஃபிஷ் போடக்கூடிய பிளாஸ்டிக் பாட்னு சொல்லுவாங்க சார். ஃபைட்டர் ஃபிஷ் வைக்கக்கூடிய இதெல்லாம் மீன் தொட்டி சார். இம்போர்ட்டட் டேங்க் இது எல்லாமே. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள லைட்டு வரும், ஃபில்ட்ரு வரும். டிஃப்ரெண்ட் சைஸில் இருக்குது சார். இது மீன் தொட்டி ஒட்டக்கூடிய கம்மு, வேக்கர் பேஸ்ட்னு சொல்லுவாங்க. இந்த கன்று மூலிமா யூஸ் பண்ணி மீன் தொட்டி ரெடி பண்ணுவாங்க. 2க்கு 1 தொட்டி வரைக்கும், அதாவது 24/12 டேங்க் வரைக்கும் இந்த கம்மை யூஸ் பண்ணலாம். இதுக்கு மேலே வரக்கூடிய தொட்டிங்களுக்கு டவுகானின்னு இன்னொரு கம் இருக்குது. இதெல்லாம் அந்த மீன் தொட்டியில் மோட்டர் ஃபிக்ஸ் பண்ணும்போது அந்த பைப்பில் கனெக்ட் பண்ணுற ஏர் ஸ்டோன்ஸ் சார். இதெல்லாம் பபுள்ஸ் வரும். 3 அடிக்கு மேலே 3க்கு 1.25, 4 அடி, 5 அடி, 6 அடி, 8 அடி தொட்டிகள்லாம் ஓட்டுறது. 8 mm கிளாஸு, 10 mm, 12 mm அதுக்கெல்லாம் ஓட்டுறது சார். டவுகானி கம். இது ஸ்மால் சைஸ் கம்மு. இது என்னென்னா வீட்டில் தொட்டி ஏதாவது லீக்கேஜ் இருக்கும், அவங்களுக்கான மினி பேக் மாதிரி. இது 888 கம்முன்னு சொல்லுவாங்க. இது பேர்ட்ஸ்னுடைய ட்ராவல் கேஜ் சார். இப்போ நம்ம ஒருத்தர் வீட்டிலேருந்து இன்னொருத்தர் வீட்டுக்கு பேர்ட்ஸ் எடுத்துகிட்டு போகிறோன்னா கேரிங் பண்ணி போகிறதுக்கான ட்ராவல் கேஜ். இந்த மாடல் டேங்க் 260Lன்னு சொல்லுவாங்க சார். 2 அடிக்கு 1.5 அடி ஹைட் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்இடி லைட்டு, டபுள் எல்இடி லைட் இருக்கும். நல்ல பிரைட்னஸ் இருக்கும். இதில் ஃபில்டர் இருக்குது ப்ளஸ் லைட்டர் இருக்குது. 260Lன்னு சொல்லுவாங்க.
இது வந்து பேர்ட்ஸ்க்கான ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க சார். பேர்டு கேஜில் இது ஃபிட் பண்ணிட்டோம்னா அதுக்கு வீடு மாதிரி இருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோர் இருக்குது. பேர்டுக்கு வீடு மாதிரி இது. டிஃப்ரெண்ட் பேர்டுக்கு ஆப்ரிக்கன் பேர்டு, லவ் பேர்டு, அந்த மாதிரி 4 விதமான பாக்ஸஸ் இருக்குது. நெக்ஸ்ட் இதெல்லாம் வந்து பேர்ட்ஸுக்கான டாய்ஸ் சார். இது பேர்டுக்கான நேச்சுரல் ஜம்போ பெர்ச்சுன்னு சொல்லுவாங்க சார். பேர்ட்ஸ் எல்லாம் உட்காரத்துக்கு, அது விளையாடுறதுக்கு எல்லாத்துக்குமே வரும். இது வந்து இம்போர்ட்டட். இது பேர்ட்ஸ் கேஜ் உள்ள இது ஃபிட் பண்ணிடலாம். இது வந்து கேட்டுக்கான டாய்ஸ் சார். இது ரேட்டு மாதிரி இருக்கும். கேட்டு விளையாடுறதுக்கு, கேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு விதமான டாய் சார் விளையாடுறதுக்காக. இதெல்லாம் ஃபில்டர் சார். டிஃப்ரெண்ட் டேங்க் கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி ஃபில்டர்ஸ் அண்ட் மோட்டர்ஸ். ட்ரேஸ் சார். இதில் 3 வெரைட்டி இருக்குது சார். ஸ்மால் டர்ட்டில் வளர்க்கக்கூடாது. இந்த லெவலுக்கு தண்ணி வச்சா போதும். டர்ட்டில் வந்து மேலே ஏறி உட்காந்து ஸ்மால் சைஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா மீடியம் அண்ட் பிக் சைஸ். இது வந்து ஃபைட்டருக்கான ப்ரீடிங் டேங்க்னு சொல்லுவாங்க சார். ஃபைட்டர் வந்து அது சின்ன குஞ்சுங்க தனியாக, பெரிய ஃபைட்டர் தனியாக டிவைட் பண்ணி வைக்கிறதுக்கான டேங்க் இது. இது எல்லாமே வந்து ஃபிஷ் டேங்க்கில் வைக்கக்கூடிய டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் சார். டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் இருக்குது. இது ஷிப்பு மாடல். இதில் சின்ன சைஸ் இருக்குது. இது வந்து ஒரு கேட்டு மாதிரி, புரோக்கன் பாட்டுன்னு சொல்லுவாங்க இதை. இது வந்து இந்த பிரிட்ஜி டைப்பு. நெக்ஸ்ட் மேலே பார்த்தீங்கன்னா இது வந்து 2 in 1ன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் பிளான்ட்டாக இருக்கும், கொஞ்சம் டாய்ஸ் இருக்கும். அதில் நிறைய டிஃப்ரெண்ட்டாக நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இது வந்து பில்லர் டைப்பு. இது வந்து இந்த பிரமிடு ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க. நல்லாயிருக்கும். இதில் ஸ்மால் சைஸ் இருக்குது அண்ட் தென் நெக்ஸ்ட்டு பிக் சைஸ் இருக்குது. இதில் வீல் வச்ச டைப் சார். ஹவுஸ் வித் வீலுன்னு சொல்லுவாங்க. இதில் அந்த பில்லர் டைப் டாய்ஸு. அந்த பெல் டைப்பு. இது வந்து ராக் டைப் சார். நல்லாயிருக்கும். மீன் தொட்டியில் வச்சிங்கன்னா நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த ராக்லேயே பார்த்தீங்கன்னா பெரிய டைப். இது பிக் சைஸ். இது ஒரு விதமான டைப்பு. இந்த ராக்லேயே டிஃப்ரெண்ட் டைப். இது வந்து அந்த கலங்கரை விளக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். ஸ்டாச்சு டைப். இது வந்து புரோக்கன் பாட்டுன்னு சொல்லுவாங்க சார். நல்லாயிருக்கும். இது வந்து மேட் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. 1 அடிக்கு 1 அடி சைஸ் இருக்கும். இதில் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வருது. பார்க்கறதுக்கு எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ப்ளூ கலர், க்ரீன் கலர், ரெட்டு, மெரூன், இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. இது வந்து டேங்க்கில் வந்து கிரவுண்ட் லெவலில் வச்சுட்டோம்னா பார்க்கறதுக்கு நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்கும் சார்.